ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்றதை பார்த்துடலாமா? இன்றைக்கி தேர்ஸ்டேன்றதுனால வெஜிடேரியன் தாங்க ஸ்பெஷலு. சுட சுட சாதம், பருப்பு சிறுகீரை போட்டு கடைஞ்சி வச்சுருக்கோம், கருணக்கிழங்கு ஃப்ரை, பீட்ரூட் பொரியல் செஞ்சுருக்கோம், துருகி போட்டு பொரியல். என் பையனுக்கு அப்படி செஞ்சால் தான் பிடிக்கும். பருப்புக்கு வந்து நெய் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தக்காளி ரசம், அப்பளம், உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கோங்க. இவ்வளோ தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.